Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to the channel. So சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு மறக்காமல் வந்து சேரும். என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆக்சுவலாக வந்து செம்ம ஃப்ரஸ்ட்ரேட்டராக இருக்கேன். இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 டைம்ஸுக்கு மேலே ஷூட் பண்ணிட்டேன். ஒரு வாட்டி ஷூட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைன்றது வருது. மைக் ஒர்க் ஆகலை, ஃபோக்கஸ் இல்லை, அண்ட் ஆங்கிள் பார்த்திங்கன்னா சொதப்பிடுச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த ஒரு வீடியோ எடுக்கிறது போது இவ்வளோ தடங்கள் வருது. இந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக நிறையா ரீசெண்டாக நான் பண்ணுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைன்றது வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் எதுக்குன்னு தெரியலை. ஒருவேளை என்னோடய கவனக்குறைவா இல்லை என்னன்றது எனக்கு புரியல. ஸோ ஓகே, அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். அண்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். டைட்டிலில் பார்த்தது உண்மை தான். நம்ம வந்து ஒரு ப்ளூடூத் இன்டர்காம் வந்து வாங்கியிருக்கிறோம் ஃபார் ரைடிங். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன் டு பர்சன் நான் வந்து கனெக்டில் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து வாங்கலை. இது வந்து என்னோடய என்ன சொல்கிறது, போரிங்கான ஒரு ஹைவேஸ்லேயே இருக்கட்டும், இல்லை ஒரு 200 to 300 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணாமல் வந்து அப்படியே பைக் மட்டும் ஓட்டிக்கிட்டே போகிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுவேன். அண்ட் ஹெட்ஃபோன்ஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து காதை வந்து நல்லா கம்ப்ரெஸ் பண்ணி அடைச்சி, எனக்கு வெளியில் என்ன நடக்குதுன்ற சவுண்டு கேட்காது. அதே மாதிரி அது ரொம்ப நேரம் வச்சுருந்தா காதும் வலிக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பேடான ஐடியாவாக இருந்தது. நான் வந்து யோசிக்கிட்டே இருந்தேன், என்னடா பண்ணலாம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு இந்த பரானி M10 ப்ளூடூத் இன்டர்காம். ஸோ ஃபோக்கஸ் ஆகுதானே தெரில. ஆக்சுவலாக ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா மட்டமாக இருக்குது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கியிருக்கிற புது இன்டர்காம். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிட்ரேஞ்சான ஒரு பிராண்டட் இன்டர்காம் தான். செனாவோடது. செனா எல்லாருக்கும் தெரியும். ஸோ எந்தளவுக்கு வந்து அவங்களோட அந்த குவாலிட்டின்றது இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிறையா கிட்டத்தட்ட ஒரு 70,000லேருந்து 80,000 வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க இன்டர்காம்ஸ் வந்து ப்ரொடக்ஷனில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிட்ரேஞ்ச் ஒரு 6,000 ருபீஸ் கிட்ட ஆச்சு. நான் வந்து இதை ரைடர்ஸ் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க தான் வந்து சென்ட் பண்ணாங்க. ஒரு 10 days கிட்ட ஆச்சு எனக்கு வந்து ஷிப்பிங் பண்ணி டெலிவரி பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கொரோனா சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்ஸுமே வந்து எனக்கு சீக்கிரமாக கிடைக்கல. அதனால தான் பார்த்திங்கன்னா அன்பாக்சிங்ஸ்லாம் ரொம்ப டிலேவாகுது. அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வரப்போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ 1000 சப்ஸ்கிரைபர்ஸில் வேறு லெவல் சர்ப்ரைஸில் ஒரு வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதான் அந்த ஒரு என்ன சொல்கிறது, இப்படி ஒரு சர்ப்ரைஸாக ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இன்னும் ஒரு மோரலஸ் ஒரு 50லேருந்து 60 சப்ஸ்கிரைபர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப நேரம் பேசிட்டு நினைக்கிறேன். நிறையா வாட்டி ஷூட் பண்ணி பார்த்திங்கன்னா அந்த ஒரு இதாகிடுச்சு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த செனாவோட பரானி M10 வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். லெட்ஸ் சீ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை வாட்டி தாயா சொல்கிறது, கடுப்பாக இருக்கியா. அண்டு முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆன்லைனில் வந்தது. ஸோ என்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்ப முடியல. அன்பாக்ஸ் பண்ணி ப்ராடக்ட் வந்து டிஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா மைண்ட் பக்கம் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணி எல்லாமே பக்காவாக இருக்கா செக் பண்ணிவிட்டேன். எல்லாமே கண்டிஷனாக இருக்குது. ஸோ பேக்கேஜும் பார்த்திங்கன்னா ரைடர் செக்ஷனில் பக்காவாக பண்ணிட்டாங்க. கான்டாக்ட்ஸ்லாம் வந்து கீழே கொடுக்குறேன். அண்ட் ஆல்சோ பரானி M10ஓட அந்த ஒரு பேக்கேஜும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே நம்மளுக்கு இருக்கிறது இன்டர்காம் ப்ளஸ் ஒரு ஸ்பாஞ்ச் ஃபோம்னு சொல்லுவாங்களா, ஸ்பாஞ்சுன்னு சொல்லுவாங்களான்னு தெரில. ரொம்ப என்ன சொல்கிறது, குட்டியாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஹெல்மெட் பக்கத்தில் சொல்லணும்னா வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட கண்ட்ரோல்ஸ் ஃபங்க்ஷனும் பட்டன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதை பார்த்திங்கன்னா இதை இப்படி பண்ணிங்கன்னா வால்யூம் அப் டவுனு அப்படியே இது பண்ணிங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு சென்டர் பட்டன். இதையும் இந்த மேலே ஒரு ஹோம் பட்டன் இருக்கும். இதையும் வந்து ஆல்டர்னேட்டிவாக சைமல்டேனியஸாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்டர்காம் வந்து ஆன் ஆகிடும். ஸோ நான் வந்து கடைசியாக காட்டுறேன். முதல்ல பாக்ஸில் என்ன இருக்குன்றதை வந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். இது ஃபோம் அண்டு
இதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்துட்டு யூசர் மேனுவல் இருக்குது. அண்டு நமக்கு வந்து வயரிங் கிட்டு, ஸ்பீக்கர்ஸு, மைக்கு கிட்டு எல்லாமே இருக்குது. அண்ட் அவ்வளோதான், பாக்ஸில் ஒன்றுமே கிடையாது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர்ஸ், லெஃப்ட்டு ரைட்டு 2 சைடும் இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட். ஆக்சுவலாக நம்ம வந்து ஹெல்மெட்டில் இந்த சைடு மட்டும் இல்லையா, அதோட மவுண்ட்டு. அண்டு டைப் சி யூஎஸ்பி கேபிள் ஃபார் சார்ஜிங். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மைக்குக்கான ஒரு ஸ்பாஞ்சு நாய்ஸ் கேன்சலேஷனுக்கு, ப்ளஸ் ஒரு 3M டேப் 2 கொடுத்துருக்குறாங்க ஸ்பீக்கர்ஸ் அட்டாச் பண்ணுறதுக்கு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மவுண்ட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஹெல்மெட்டோட சைட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இங்கே அந்த மவுண்ட்டு இந்த மவுண்ட்டை வச்சு இது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெட்டர் ஆப்ஷன் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஹெல்மெட்டை வந்து ஒரு கிளிப் மாதிரி இருக்குது இது. ஸோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன் நான். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 3M போட்டு டேரெக்டாக அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி. ஸோ நமக்கு எது வேணுமோ நம்மளோட யூஸர் இது தான். ஸோ இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில் இருக்குது. அண்ட் எஸ், இதுதான் நம்மளோட அன்பாக்சிங். ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பரவாயில்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ப்ரொஃபஷ்னலாக அன்பாக்ஸ் பண்ணணுன்னு ஆசை தான். ஸோ ஃப்யூச்சரில் பண்ணலாம் எல்லாத்தையும். இதை நான் வந்து இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேலே டாப்பில் ஒரு பவர் பட்டன் அண்ட் இந்த பட்டன் ஆன் பண்ணிங்கன்னா பரானின்னு வருது பார்த்திங்களா. அவ்வளோதான், பேர் பண்ணோம்னா பேரிங் ரொம்ப சிம்பிள், ப்ளக் அண்ட் ப்ளே தான். நான் ஆல்ரெடி பேர் பண்ணிட்டேன். சார்ஜும் பார்த்திங்கன்னா கொடுக்கும்போதே ஃபுல்லாக தான் கொடுத்துருக்குறாங்க, நோ ப்ராப்ளம். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஒரே ஒரு ப்ரெஸ் 2யும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம் பார்த்திங்கன்னா குட் பைன்னு சொல்லிட்டு ஆஃப் ஆகிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃபான்னு கேட்டிங்கன்னா வாட்டர் ரெசிஸ்டண்ட் ப்ரூஃப் கிடையாது. ஸோ ஹெவி ரைடில் பாசிபிள் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் கழட்டி வச்சுறது நல்லது. இவ்வளோதான் இந்த வீடியோ. அண்டு இந்த பரானி M10 வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணுறது நான் வந்து இன்னொரு வீடியோவாக பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அது எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று நானே பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஷாப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்ட கொடுத்து நான் வந்து ப்ராப்பராக பண்ணுவேன். ஏன்னா நம்மளோட ஹெல்மெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த SMK அந்த மாதிரி கொஞ்சம் MT அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹியர் கரெக்டாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பாஞ்ச் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மாதிரி. அந்த ஸ்பாஞ்சை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்பீக்கர்ஸ் அட்டாச் பண்ணிக்கலாம். பட் ஆனால் என்னோடய ஹெல்மெட்டில் அப்படி கிடையாது. ஸோ நான் வந்து ப்ராப்பராக என்னோடய இயர் எங்கே இருக்குன்றதெல்லாம் நோட் பண்ணி அது பெரிய வேலை இது. அதனால நான் வந்து இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலை. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா நான் மவுண்ட் பண்ணுற வீடியோவும் வரும். அண்டு இவ்வளோ காசு கொடுத்து நான் வந்து ஒரு இன்டர்காம் வாங்குகிற ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் ரைட்ஸும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து ஒரு வேறு லெவல் ரைடு வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹோப்ஃபுல்லி எல்லாம் நடந்தால் கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து அந்த ப்ரிப்பரேஷன் வீடியோன்றது கண்டிப்பாக வரும். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம வந்து ரைடில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ப்ராபப்ளி எனக்கு ரொம்ப நெருக்கமான, எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவேன், ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை கூட ஒரு வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம GT வீடியோ பண்ணோம். ஸோ அது மாதிரி அப்பப்போ வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். அண்ட் அன்பாக்சிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரைனாக்ஸ் அண்டு போபோ கியர்ஸு அண்டு விண்ட்ஷீல்டு, சிம்டாக், அசாட் ஃப்ளாஷர், ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் 2-3 விஷயங்கள் பார்த்திங்கன்னா அன்பாக்சிங்கில் பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா பார்சல் வந்துருச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவும் வரும் உங்களுக்கு. அப்புறமா இதுக்கு அடுத்த வீடியோவாக மேக்ஸிமம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்டை பற்றினா நான் வந்து பேசணும்னு இருக்கேன். அன்பாக்சிங் ப்ளஸ் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் வரும். இது கிடையாது, வேறு ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ நமக்கு வந்து ரொம்ப எசென்ஷியலான ஒரு ப்ராடக்ட்டு வண்டி ஓட்டும் போது, எஸ்பெஷலி நான் ரொம்ப ஹிட்டு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்படி ஒரு சர்ப்ரைஸ் யாருமே வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுற யாருக்காச்சும் வந்து நம்ம சேனலில் ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கேரண்டி கொடுக்குறேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.